நளினிக்கு வந்து சாப்பாடுனா அவ்வளோ பிரியம். கருவாட்டு குழம்பு இருந்தா நல்லா இருக்கும். இன்னைக்கு எங்க வீட்டு பாட்டி ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு தாங்க. கருவாடை நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கழுவும் போது சுடு தண்ணியிலே கழுவுனீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாடை இல்லாமல் இருக்கும். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தக்காளி வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டு வதக்கிட்டு நான் வந்து இதுக்கு பச்சை மொச்சக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காவும் எடுத்திருக்கேன். அதையும் வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு புளி தண்ணி ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா கருவாடை ஆட் பண்ணிட்டு நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. யாராருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு பிடிக்குங்கிறதே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.